வணக்கம். யோயோ டிவி சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லான சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப். இப்போ நம்ம தோசைக்கல் தோசை ஊற்றிட்டு இருக்கோம் இல்லையா, அது வாரத்துக்கு ஒருக்கையாவது க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வெள்ளையாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் ஆன் பண்ணிக்கோங்க, அதாவது ஸ்டவ்லேயே வச்சுக்கோங்க. இது போல் ஆஃப் லெமன் எடுத்து ஃபோர்க்கில் குத்தி இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருங்க. ஓரங்களில் கல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஸ்லோவில் வச்சு இது போல் தேய்ச்சிட்டே இருங்க. கல் நல்லா சூடாயிடுச்சு அப்படின்னா அழுக்குகள் எல்லாம் நல்லா பேர்ந்துட்டு வரும். இது போல நம்ம அழுத்தி தேய்க்கிறதுனால தோசை வராதா அப்படின்லாம் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கும் ஒரு டிப் தரேன். அந்த டிப் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தோசையும் மொறுன்னு உங்களுக்கு கிடைக்கும். நல்லா ஃபுல்லா அந்த உப்பை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அந்த கருப்பு எல்லாமே ஃபுல்லா தேவையில்லாத அந்த பிசுப்பு எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட் அந்த லெமன் போட்டு தேய்ச்சோம் இல்லைங்களா, அது தேய்ச்சதுக்கப்புறம் இது போல் தோசை திருப்பி வச்சு தேய்ச்சி விடுங்க. அது பாருங்க, இது போல் நல்லா எடுத்துட்டு வந்துடும் ஓரங்கள் எல்லாமே. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது போல் சுற்றி தோசை திருப்பி விடுங்க. இல்லைன்னா கத்தி கூட வச்சு கீறி விடலாம். நம்ம இப்போ தோசை திருப்பி வச்சு தேய்ச்சோம் இல்லையா, தேய்ச்சதுக்கு அப்புறம் நான் சும்மா ஜஸ்ட் வெறும் தண்ணி ஊற்றி தான் கழுவுனேன். நீங்கள் சோப்பு போட்டு கூட தேய்க்கணும் அப்படின்னு இல்லை, எந்த லிக்விட் போட்டு தேய்க்கணும்னு இல்லை. நீங்கள் கையில் தடவி பார்த்தாவே அந்த பிசுப்பு தன்மை எதுவுமே இருக்காது. இது போல் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இந்த டிப் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சோப்பு கூட போட்டு கூட தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோ நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். எந்த பிசுப்பு தன்மை எதுவுமே இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இதுலயே தோசை ஊத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்க தான் செய்யும், தோசை வரவே வராது. நீங்க காலையில இந்த ப்ராசஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது போல கழுவுனதுக்கு அப்புறம் ஃபுல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி நல்லா ஃபுல்லா தோசைக்கல் ஃபுல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா ஃபுல்லா தேய்ச்சி விட்டுட்டு சாயந்தரம் நீங்க இதுல தோசை ஊத்துனீங்க அப்படின்னா நல்லா சூப்பரா மொறுன்னு வரும். ஓகே, ஃபுல்லா தேய்ச்சி விட்டுட்டேன் பாருங்க. இப்ப காலையில நம்ம சாயந்தரம் தோசை ஊத்தணும் அப்படின்னா சூப்பரா வரும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 2. இப்போ தேன்லாம் வாங்குறோம் அப்படின்னா நல்லா கலப்படம் இல்லாத மழை தேனா பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த தேன் வாங்கணும் அப்படின்னா அதை எப்படி ஸ்டோர் பண்ணலாம், எறும்பு வராமல் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் வெயில் காலத்தில் அப்படின்னா, ஒரு பாட்டிலில் கொஞ்சமாக ஊற்றி வச்சுட்டு அதில் 3 மிளகு 4 மிளகு அந்த தேனுக்கு தகுந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் எறும்புகள் வராது. இந்த டிப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 3. இப்போ நெய் வாங்குறோம் அப்படின்னா அந்த நெய் அந்த சுவையும் மனமும் மாறாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நெய் அந்த நெய் அந்த பிளாஸ்டிக் பாட்டில் தானே இருக்கும். இப்போ நான் ஆவின் நெய் வாங்கியிருக்கேன், அது பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கும். அது இது போல ஒரு சில்வர் டப்பால மாத்தி வச்சுக்கோங்க. மாத்தி வச்சதுக்கு அப்புறம் அதுல கொஞ்சமா வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அதோட மனம் கொஞ்சம் கூட குறையாம இருக்கும். இந்த டிப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 டிப்ல உங்களுக்கு எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணி போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்ற ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.